வணக்கம். சற்றம் குறித்த முக்கிய அறிவிப்பின்படி பருவமழை மேலும் தீவிரமடையும். தமிழகத்தில் கனமழை எப்போது பெய்யும் என்பது தற்போது பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மழை பற்றியும் புயல் காற்று பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம். தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக தீவிரமாக கனமழை பெய்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மழை பெய்து வருகிறது. சென்னை உட்பட மாவட்டங்களில் பெரியவில் மழை இல்லை என்றாலும் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். தமிழ்நாட்டில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக கனமழை கொட்டி தீர்த்து வருவதாக சொல்லப்படுகின்றனர். இந்நிலையில் இன்று இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் வடமேற்கு வங்கக்கடலில் மற்றும் ஒடிசா கல் பகுதியை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்மேற்கு பகுதியில் நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும் என கூறப்பட்டுள்ளது. இதனால் ஒடிசா மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் அதிக மழை பெய்யும் என கூறப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் உள்ள அனைத்து இடங்களில் தீவிர கனமழை பெய்யக்கூடும். அதனால் இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக மாற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றனர். இதன் காரணமாக மத்திய மற்றும் வட இந்திய பகுதியில் தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடையும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போது கணித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் நாளைய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி 12க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக நீலகிரி, தேனி, கோவை, திண்டுக்கல், திருப்பூர், தென்காசி, விருதுநகர், நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்கள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் கூறப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.